வீட்டுக்கு என்ன வால் ஹேங்கிங் மாட்டலான்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான், மறக்காமல் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனிமா குக்கிங்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வால் ஹேங்கிங் தான் பார்க்க போகிறோங்க. கடையிலலாம் வாங்கவே வேண்டாம், நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். காம்பஸ் எடுத்து இந்த மாதிரி 2 வட்டம் போட்டுக்கோங்க. அதை சூப்பராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சும்மா நம்ம சாதாரண அட்டைப்பெட்டியில் கூட நம்ம பண்ணலாங்க, கடையில் வாங்கணும்னு தேவையில்லை. இதில் உள்ள நூல் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் பிங்க் கலர் எடுத்திருக்கேன், கொஞ்சம் டார்க் பிங்க் மாதிரி. நீங்களும் உங்களுக்கு கிடைச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கலாங்க. கலர் காம்பினேஷன் நல்ல கலராக இருந்துச்சுன்னா எந்த கலர்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு சுற்றில் ஒரு நாட் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வரிசையாக அதை சுற்றிக்கிட்டே வாங்க. மொத்த ரவுண்டும் நம்ம சுற்ற வேண்டாங்க. அதில் கொஞ்சமாக நான் கேப் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் கேப் விட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த சின்ன பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு, அதுவும் ஃபுல்லாக சுற்றி வச்சுக்கோங்க. வீடியோ லெங்க்த்தாக போகும்னு நான் அதை காமிக்கலைங்க. இதே போல் தான் சுற்றி வச்சுக்கோங்க. இப்போது ரொம்ப சுலபமான சொட்டங்க இது. உருகிலாம் ரொம்ப சீக்கிரத்தில் வராது. ஒயிட் கலர் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. அந்த ஒயிட் கலர் நூலை நீங்களும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா 2 சுற்று நம்ம விளையாடி விட்டு அதுக்கு உள்ளோடி நுழைச்சி எடுத்தோன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்படி எல்லாத்தையும் போட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கலர் காம்பினேஷன் பார்க்குறதுக்கே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பிங்க்குக்கு ஒயிட் கலருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீழே அந்த நூல் பார்த்திங்களா, அது நிரப்பே இல்லாமல் அந்த அன்ஈவனாக இருக்குது. அதை நம்ம அப்படியே ஈவனாக நம்ம கட் பண்ணி விட்டுடலாங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவும் கட் பண்ணலாம், இல்லைன்னா லைட்டாக கர்வாகவும் கட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். இதுவே சூப்பராக இருக்குது. இப்போது ஒரு குட்டி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம உள்ளாடி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. அதில் ஒரு கயிறை கட்டிட்டு அதை நம்ம பெரிய ரவுண்டில் கயிறு கட்டி இந்த மாதிரி விட்டுடலாம். இப்போது ஒரு ரவுண்டுக்குள்ளே இன்னொரு ரவுண்டு இந்த மாதிரி இப்போ கிடைக்குங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக முடிஞ்சிடுச்சு. இப்போது நான் எதுக்கு சுற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டியான பூ, சிம்பிளான பூ மேக் பண்ணுறதுக்காக தான். அதை நம்ம கைகளிலே நல்லா சுற்றி விட்டு அதை ரொம்ப சூப்பராக ஒரு டைட்டான சொட்டை போட்டு விட்டுக்கோங்க. ரொம்ப டைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இருந்துச்சுன்னா நூல் பிரிஞ்சு வந்துடும். இதை 2 பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் பண்ணி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கத்திரிக்கோல் வச்சு அன்னீவனாக பண்ணி விட்டுக்கோங்க. கோம்பு வச்சு பண்ணிவிட்டே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான பூ ரெடிங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். நான் இதை இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக ஒரு சின்ன குயில் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதையும் அதில் மாட்டி விட்டேங்க. இதை மாட்டினோன்னா ஒரு குயில் அதில் இருந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரியே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வால் ஹேங்கிங்காக போட்டால் நம்ம வீட்டில் நம்ம கையால் மேக் பண்ணது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நீங்கள் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் வீட்டில் மாட்டிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். டாடா.